ये कहते माने समस्त गुटे गुटे कथा कहजो माने कंफ्यूज हो जे गुडा कथा लाग ना बता मिसिकिन सब अखाडी कहली आडी गुटे गुटे कथा कोडी बोली இவன் சொல்லுவான் இல்ல கேட்க கம்பெனி நான் 50 வருஷமா கம்பெனி எடுத்துட்டு இருக்கேன். இங்க யூனிட் இருக்கு, அங்க யூனிட் இருக்கு, எல்லா இடத்துலயும் யூனிட் இருக்கு. எங்களுக்கு தெரியுமா என்ன பண்ணணும், ஃபேமிலிக்கு என்ன பண்ணணும். देखिया भाई लेला ता वाइफ जो आसे दिला नहीं से देखिया भाई सिचुएशन नथिला सामान्य स्टार्ट அந்த பையன் இங்க கூட வந்த பையன் ஹாஸ்பிடல்ல बुद्ध यार सुनो मो कोचे एडा को सुनो है बुद्ध मिन्नाडी कहले जदी जे मो फैमिली आसतो ता जा के करो हम सर सुनो जो அந்த பொண்ணு இந்த பாடி பாச்சன் கேளு देखला ने माने सामीरो मो भाई जो भाजवान दे जो देख ले பொண்ணு ஃபேஸ் வந்து பாச்சன் கேளு देख ले कथा सारो அந்த பொண்ணு ஃபேஸ் வந்து பாச்சன் கேளுப்பா मो देखि মই কইবি সর ஹாஸ்பிடல் அங்க ஹாஸ்பிடல் வந்து பாச்சு வர மாட்டேன்னு சொல்லிச்சல்ல আমি যদি কিছু না மார்ச் வரையில வந்து பாடி வச்சிருந்தமல்ல வந்து பாத்துச்சு அந்த பொண்ணு வந்து सब तो देखिला सब आ कोडिला भी सब ये भी देला धूप देला सब देला पाखरे பாடி உள்ள போச்சு அந்த பொண்ணு வர மாட்டேன்னுச்சு வரேன் போயிடுச்சு வெளிய பாடி ஃபயர் குள்ள ஓடுமல்ல ஃபயர் பாடி போகுமல்ல அதே அந்த டைம்ல நம்ம முடிசல லேடிஸ் யார் வாங்க வர கூடாது ஹாஸ்பிடல்ல வரலப்பா मंत्री சொல்லுங்க ஹாஸ்பிடல்ல அந்த பொண்ணு பாடி பார்க்கவே வரலப்பா பயந்துருச்சுப்பா சார் சொல்றீங்க சார் அப்ப நான் சொல்ற நம்பர் நீ அவன் சொல்ற நம்பர் அப்போ அப்ப நான் சொல்றது நம்பிக்கை இல்லையா உனக்கு மாசம் வேலை கொடுத்துருக்கேன் நான் சொல்ற நம்பிக்கை இல்லையா அப்போ நீ வந்து 10 வருஷம் வேலை செஞ்சுக்கல நான் சொல்ற நம்பர் அவன் சொல்ற நம்பர் அப்போ சார் நான் என்ன சொல்றீங்கன்னா அதுல சார் இப்போ நீ சொல்லிட்டியா அதுல ஃபேமிலி காருக்கு நான் பாத்துருமா ஃபேமிலி கார் என்ன பிரச்சனை வந்துருமா அந்த ஃபேமிலிக்கு நான் பிடிச்சிக்க அதில் அதை டிசைட் பண்ணுமா நான் டிசைட் பண்ணுமா அப்படி சொல்லிட்டு அதில் ஓகே சார் சரி அது நீ தான் முக்கியம் அதில் அதை ஓகே சொல்லிட்டியா நீ தான் முக்கியம் கம்பெனில நீ தான் முக்கியம் வேற ஆளு முக்கியம் இல்லையா நான் என்ன சொல்றீங்கன்னா கம்பெனிக்கு நான் பழைய ஆளு பிரதீப் பழைய ஆளு அவனு பழைய ஆளு எல்லாருக்கே கூட்டிட்டு எத்தனை பேர் இருக்கீங்க உரிசக்கார் அதுல நம்ம ஆளை போய் கூப்பிட்டு வந்துட்டாங்க அதுல நம்ம ஆளை சொல்றீங்கன்னா நீ கேட்க முடியலங்கன்னா நம்ம ஆளை என்ன பண்ண முடியுங்க யாருக்கு என்ன பண்ணணும்னு சொல்ல வர அதுல நேத்து பிரபு சார் வந்துட்டியா எங்க வந்துட்டியா நான் பிரபு சாருக்கு சொல்லிட்டியா சார் எல்லாராலும் பேசிச்சா எல்லாராலும் சொல்றீங்க எங்க கூட்டிட்டு வாங்க அவனுக்கு ஃபேமிலி காருக்கு எம்டி சாருக்கு கூட்டிட்டு வாங்க எங்க ஒரு மீட்டிங் போட்டுங்க எம்டி சார் என்ன சொல்றீங்க நம்ம ஆளுக்கு புரிஞ்சுக்கோ அப்புறம் டிசைட் பண்ணுமா அவனுக்கு நம்ம ஆளு எல்லாரும் போய் அங்க அவனை ஃபேமிலி காரை சொல்லிட்டியா எங்க ஃபயர் பண்ணுமா அப்புறம் டிசைட் பண்ணுவான் அப்படி சொல்லிட்டியா பிரபு சார் சொல்ல சரி தம்பி நான் போய்க்கலாம் அங்க பேசிட்டு கூப்பிட்டு வந்துருவான் கண்டிப்பா வந்துருவான் அப்படி சொல்லிட்டியா அப்புறம் ஏன் வரலையாங்க சார் நம்ம ஆளு எங்க பாத்துட்டியா நம்ம கூட ஃப்ரெண்ட் இல்லப்பா அந்த ஃபேமிலி माने जो कई நம்ம ஆளு ஒரே இங்க பாரு இங்க கம்பெனி 100 பேர் இருக்கீங்க நீங்க எல்லாம் ஒரே ஊர்க்காரனுங்க சரியா இது வேற ஊர்க்காரனா இருக்கான் இல்ல இந்த கம்பெனி அப்படி அமைஞ்சு போச்சு நீங்க மத்த கம்பெனில பிஆர் கார் இருப்பான் ஒரிசாக்கார் இருப்பான் அசாம் கார் இருப்பான் நம்ம கம்பெனில நீங்க எல்லாம் ஒரே ஊர்க்காரங்க நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து நல்ல பழக்க வழக்கம் இருக்கு ரிலேஷன்ஷிப் இருக்கு 10 வருஷமா வேலை செய்றீங்க சரி நம்ம ஆளுங்க சொல்லி போட்டு நான் அப்படி வச்சுட்டு இருக்கிறோம் ஒவ்வொருத்தர் சொல்றது கம்பெனி கேட்க முடியுமா ஒவ்வொருத்தரும் ஒரு ஐடியா கொடுப்பான் அப்படி கிடையாது அந்த ஃபேமிலி அந்த அதாவது காலையில வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசுறதுக்கு வர சொன்னோம் இங்க இருந்து சரியா அந்த ஃபேமிலி வந்து சனிக்கிழமை நைட் வந்தது நேத்து காலையில வந்து இங்க இருந்து வர சொன்ன பேசுறதுக்கு வர சொன்னோம் இன்ஸ்பெக்டர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வர சொன்னோம் வர மாட்டேன்னு சொல்றீங்க ஏன் வரல இன்ஸ்பெக்டர் பேசணும்ல சட்டம் இருக்கு லீகல் இருக்குல்ல சட்டம் இருக்குல்ல போலீஸ் இருக்குல்ல போலீஸ் கிட்ட பேசுறதுக்கு ஏன் வரல யாருமே எல்லாருமே சொல்லிட்டியா எம்டி சார் எங்க வந்துருமா அதை டிசைட் பண்ணிட்டு நம்ம ஆளு நான் சொல்லல நான் எம்டி வரேன்னு நீ கேட்டியா நான் சொன்னேன் இங்க வரேன்னு சொன்னேன் நான் புறால சொல்லிட்டியா தம்பி அதெல்லாம் வேண்டாம் நீ சொல்லு நீ விவரமா பேச கரெக்டா பேசுற நீ சொல்லு நேத்து காலையில இங்க கூப்பிட்டு பேசுனேன் நான் என்ன சொன்னேன் எல்லாம் அந்த ஃபேமிலி கூட்டிட்டு வந்து நான் வந்து அந்த ஃபேமிலிக்கு நான் என்ன உண்டானதோ நான் பண்றேன்னு சொன்னேன் இல்லையா உங்களை எல்லாம் கேட்டுட்டு நான் பண்றேன்னு சொன்னா நான் உங்களை எல்லாம் கேட்டு பண்றேன்னு நான் சொன்னேன் ஒரு நிமிஷம் நான் பேசிட்டு மத்தவங்கள பேசாதீங்க அந்த ஃபேமிலி கிட்ட அந்த ஃபேமிலி இங்க கூட்டிட்டு வந்து கோயம்புத்தூர் கூட்டிட்டு வந்து அந்த ஃபேமிலிக்கு என்ன பண்ணணுமோ நான் பண்றேன்னு நான் சொன்னேன் கரெக்டா அதானே சொன்னேன் அப்ப நேத்து காலையில் போலீஸ் ஸ்டேஷன் ஏன் வரல கூப்பிட்டாங்கல்ல எனக்கு மரியாதை கொடுத்து வந்திருக்கணும்ல போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு வர சொல்லி உங்க மூலமா சொல்லணும்ல நான் எல்லாத்தோட பேச முடியுமா நான் கம்பெனியோட மேனேஜ்மெண்ட் இல்லையா மாலிக் நான் கூப்பிட்டு வாங்கன்னு கூப்பிட முடியுமா அதுக்கு ஹெச்ஆர் இருக்காருல்ல ஹெச்ஆர் கூப்பிட்டா நீ காலையில போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏன் வரல நீங்க எல்லாருமே சொல்லிட்டியா அதுன்னா எல்லாரும் முடிவெடுக்க முடியாது எல்லாரும் ஏன் பிரதீப் எல்லாரும் முடிவெடுக்க முடியுமா அது எனக்கு தெரியுமில்ல உனக்கு நான் 10 வருஷம் வேலை கொடுத்துருக்கேன்ல இரு 10 வருஷம் வேலை கொடுத்துருக்கேன்ல
10 வருஷம் 5 வருஷம் வேலை கொடுக்கணும்ல. உனக்கு ஏதாவது குறை வச்சிருக்குண்ணா? சம்பளம் ஒரு நாள் லேட் ஆயிருக்கா? ஏதாவது குறை வச்சிருக்குண்ணா? எல்லாம் நான் பண்ணுவேன்ல. என் மற்ற எல்லா கம்பெனி பண்ண விட நல்லா பண்ணுவேன். புரிஞ்சுதா? மற்ற கம்பெனி போய் பாரு, அப்பதான் கஷ்டம் என்னன்னு தெரியும், எப்படி கம்பெனி நடத்துறாங்கன்னு தெரியும். ஒவ்வொன்றும் நான் பார்த்து இங்க ஃபுல் டைம் ஹெச்ஆர் ஒருத்தர் வச்சிருக்கேன். நம்ம பண்ற ப்ராடக்ட்டுக்கு ஃபுல் டைம் ஹெச்ஆர் வச்சிருக்கேன். அங்க 500 பேர் 600 பேருக்கு ஒரு ஹெச்ஆர் இருப்பாங்க, இங்க 100 பேருக்கு ஒரு ஹெச்ஆர். எல்லாம் பார்த்து பண்ணிட்டு இருக்கோம். அவர் வர்றாரு, வாரம் அவர் வர்றாரு, பார்த்து பண்ணிட்டு இருக்கோம். நீ வெளியே போய் பாரு எப்படி நடத்துன்னு, கம்பெனி எப்படி மற்றவங்களை எப்படி வச்சிருக்கான்னு பாருங்க. ஒவ்வொருத்தையும் நான் வந்து என் ஃபேமிலி மாதிரி பார்க்குறேன். ஒவ்வொருத்தரையும் ஃபேமிலி மாதிரி பார்க்குறேன். ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டி போய் பார்க்குறோம். நேற்று அந்த பையனுக்கு அடிபட்ட உடனே காலையில் நைட் வரைக்கும் நான் இருந்தேன். காலையிலேருந்து நைட் வரைக்கும் நான் பார்த்துட்டு நைட் தூங்கலை. நேற்று நைட் வரைக்கும் நான் பக்கத்தில் இருந்தேன். போலீஸ் ஸ்டேஷனில், ஹாஸ்பிட்டலில், மார்ச்சுவரியில், கிரிமிட்டரியில். நான் கம்பெனி எம்டி. கம்பெனி இவ்வளோ பெரிய கம்பெனி எடுத்து நான் நைட் வரைக்கும் இருந்தேன். ஏன்னா அந்த என்னோட பரிவார் மாதிரி அந்த பையன் சொல்லி நான் இருந்தேன். நைட் அந்த ஃபேமிலிக்கு நல்லா செல் பண்ணி சிரிச்சு போனாங்க. அந்த ஃபேமிலி சந்தோஷமாக போனாங்க. நேற்று நைட்டு ஹாப்பி அப்படின்னு சொல்லி போட்டு போனாங்க. நேற்று நைட் போய் கொச்சின் போய் ஏர்போர்ட்டில் போய் கார் வச்சு அனுப்பிச்சிட்டு, இனோவா கார் வச்சு அனுப்பிச்சு போய் ஏர்போர்ட்டில் போய் ட்ராப் பண்ணிட்டு வர சொல்லியிருக்கேன். எல்லாமே கரெக்டாக பார்த்து பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பேசுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ நான் நல்லது பண்ணுறதால நீங்கள் தப்பாக பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நான் நல்லது பண்ணிட்டு இருக்கேன், ஒவ்வொன்றும் பார்த்து கரெக்டாக பண்ணிட்டு இருக்கேன். என்ன தப்பாவே பார்க்குறீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கு எனக்கு பேசுறதெல்லாம். ठीक से कुह ताको हला से सेरा को ताऊ चेंज कर कथा कहनी ସେଇଗୁଡାକ ସେମାନେ କହୁଛନ୍ତି। ସାର୍ ಹಿಂಗೆ ಆಳೆ ಪೋ ಕುಟ್ಟಿಟ್ಟು ಬಂದ್ರು ಸರ್